வணக்கம். நலம் வாழ ஈஸ்வரி. சில பல வாரங்களாக தொடர் இருமலால கஷ்டப்படுறீங்களா? சளி, ஆஸ்மா இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் வாங்க சிம்பிளான 2 கை வைத்தியம் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க மருந்து செய்முறையை பார்க்கலாம். சுக்கு பொடி, மிளகு பொடி, திப்பிலி பொடி 3ம் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கணும். கற்கண்டு மட்டும் 2 டீஸ்பூன் எடுத்துக்கணும். திரும்பவும் சொல்றேன். சுக்கு பொடி 1/4 டீஸ்பூன், மிளகு பொடி 1/4 டீஸ்பூன், திப்பிலி பொடி 1/4 டீஸ்பூன், ஆக 3ம் 3/4 டீஸ்பூன் இருக்கணும். கல்கண்டு மட்டும் 2 டீஸ்பூன் எடுத்துக்கணும். இந்த 4ஐயும் 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்து அடுப்புல வச்சு சிறு தீயில கொதிக்க வச்சு 1 டம்ளர் ஆனதும் காலை மாலை 2 வேளையும் குடிச்சிட்டு வரணும். இது போல குடிச்சிட்டு வந்தா நாள்பட்ட சளி, ஆஸ்மா, வறட்டு இருமல், தொடர் இருமல் முற்றிலும் குணமாகும். குணமாகும் வரை இந்த முறையை தொடரலாம். 2வது முறை, டிவி இருந்தாலும் தொடர் இருமல் வந்துகிட்டே இருக்கும். இரவு நேரங்கள்ல மிகவும் அதிகமா இருந்து தூங்க கூட விடாம ரொம்பவும் தொல்லையா இருக்கும். ஒரு கைப்பிடி மூக்கரட்டை வேற கொண்டு வந்து 1/2 லிட்டர் நல்லெண்ணெயில போட்டு சிவக்க காய்ச்சி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இந்த எண்ணெயை காலை மாலை 2 டீஸ்பூன் குடிச்சிட்டு வரணும். இதே எண்ணெயை உடம்பு முழுசும் தடவிக்கவும் செய்யலாம். தொடர்ந்து 5 நாட்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தி வந்தா சளி, வறட்டு இருமல், தொடர் இருமல் முற்றிலும் குணமாகும். உடல்நிலை மேம்படும். தொடர் இருமல், சளி குணமாக 2 முறைகள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த முறை வசதியா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மூலிகை கஷாயமோ எண்ணெயோ எடுக்கிறப்ப அவரவர் எடுக்கும் மருந்துகளை நிறுத்தாம தொடரலாம். ஏன்னா இதை காலை மாலை மட்டுமே எடுக்க போறீங்க. நீங்க எடுக்கிற மருந்துகளை தொடர்ந்து எடுத்து வரலாம். நன்றி, வணக்கம்.